உலகத்துல அமெரிக்கா, சைனா போன்ற நாடுங்க 6th ஜெனரேஷன் போர் விமானத்தை உருவாக்குறதுக்கான வேலைகளை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில உலகத்துல எல்லா நாடுகளையும் மிஞ்சுற விதமா ரஷ்யா ஒரு சக்தி வாய்ந்த ஹைப்பர்சானிக் போர் விமானத்தை உருவாக்க இருக்காங்க. ரஷ்யா உருவாக்குற சூப்பர் ஜெட்டான MiG-41 பத்தி பாப்போம். சுகோய் 57 போன்ற சக்தி வாய்ந்த 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஏர்கிராப்ட வச்சிருக்க ரஷ்யா அடுத்த கட்டமா உலகத்தோட சக்தி வாய்ந்த 6th ஜெனரேஷன் போர் விமானமா MiG-41 ஹைப்பர்சானிக் ஏர்கிராப்ட உருவாக்க இருக்காங்க. உலகத்தோட எல்லா விதமான போர் விமானங்களையும் மிஞ்சுற விதமா அதிகபட்ச உயரமா அட்மாஸ்பியரோட பார்டர்ஸ்ல பயணிக்க கூடியது MiG-41. எதிரிகளோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மூலமா இன்டர்செப்ட் பண்ணி தாக்கி அழிக்க முடியாத வகையில மேக் 5 ஸ்பீட்ல அதிவேகமா பயணிக்க கூடியது MiG-41. அதிக உயரத்துல பறக்கக்கூடிய இந்த போர் விமானத்து மூலமா எதிரிகளோட சேட்டலைட்ஸ் உட்பட பலவிதமான டார்கெட்ஸ் அழிக்க முடியும். MiG-41 போர் விமானத்து மூலமா ரஷ்யாவுடைய பாதுகாப்பு சேட்டலைட்ஸ் ராக்கெட்டோட உதவி இல்லாம அட்மாஸ்பியர்ல நிலைநிறுத்த முடியும். அதிவேகமா பயணிக்கக்கூடிய MiG-41 டைட்டானியம் போன்ற உறுதியான மெட்டீரியலை வச்சு உருவாக்க இருக்காங்க. மேலும் ராடார்ல சிக்காத வகையில தனித்துவமான ஸ்டெல்த் கோட்டிங் MiG-41ல பயன்படுத்த இருக்காங்க. 2028க்குள்ள இந்த போர் விமானத்தை ரஷ்யா தன்னுடைய படைகளை இணைக்க இருக்காங்க.